இந்த நாய்க்கிட்டேயே பேசி உங்கள் டைமை ஏன் வேஸ்ட்டு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்க. அதாவது ஒருத்தங்களை ஹர்ட் பண்ணுறதை விட பெஸ்ட்டு வழி ஸ்கிப் பண்ணிடலாங்க. ஏன்னா ஒரு பெட்ஸு வளர்க்குறவங்களுக்கும் பெட்ஸு பிடிக்குன்றவங்களுக்கும் பெட்ஸு வளர்த்துட்ருக்கவங்களுக்கும் சொல்லாமலே புரியும் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு எவ்வளோ சொன்னாலுமே இவங்களோட அன்பு புரியாதுங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய வீடியோ தான். நானே இந்த வீடியோஸை கேலரியில் பார்க்கும்போது சிரிச்சிட்டேன், ரொம்ப சிரிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு யாரெல்லாம் சிரிச்சிங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ நான் ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறேன் பாருங்களேன். இவன் பார்த்திங்கன்னா பெரியவங்க கிட்ட குழந்தையாக இருப்பான், ஆனால் குழந்தைங்க கிட்ட பெரியவங்களாகிடுவான். அந்த அளவுக்கு பாப்பா கூட விளையாடிக்கிட்டு இருக்கான். எவ்வளோ க்யூட்டாக விளையாடுறான்னு பாருங்களேன். ஒரு விஷயத்தையுமே ரசித்து பார்த்தா தான் எப்போவுமே ஒரு விஷயத்தை நமக்குமே பிடிக்கும். பார்க்க தெரியாதவங்க எந்த ஒரு பார்வையில் பார்த்தாலுமே அது குறையாதான் தெரியும். அந்த மாதிரி தான் உங்களுக்கும் இந்த வீடியோ குறையா தெரியுதுன்னா அதுக்கு என் மேலே எந்த தப்புமே கிடையாது. விரும்புகிறவங்களுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அவள் எப்படி எவ்வளோ க்யூட்டாக விளையாடிட்டு இருக்கா பாருங்களேன். அவள் கையில் வச்சுட்டு கண்டுபிடின்னு சொல்லுவான், ஆனால் அவள் கையில் எதுவுமே இல்லை. ஆனால் பட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கான். எவ்வளோ க்யூட்டாக விளையாடிட்டுருக்கான் பாருங்களேன். அவள் கூட குழந்தைங்க கூட அவனும் குழந்தை தான், பட் இருந்தாலும் இன்னும் குழந்தையாகி விளையாட ஆரம்பிக்கிறான். நம்மளோட வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிக பேர். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் வீட்ஸ்லேயுமே பெட்ஸ் இந்த மாதிரி உங்கள் குட்டீஸ் கூட விளையாடுவாங்களா, உங்கள் குழந்தைங்க கூட எப்படியெல்லாம் விளையாடுவாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது, நீங்கள் சிரிச்சிங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லி